மழைக்காலம் வந்துட்டாலே போதும், கூடவே இந்த இருமல், தும்மல், காய்ச்சல்னு இவங்களும் பின்னாடியே வந்துடுவாங்க. தும்மல் ஏன் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம சுவாசிக்கிற காற்றுல இருக்கக்கூடிய கண்ணுக்கே தெரியாத நுண்கிருமிகளை கூட வடிகட்டி வெளியே தள்ளிடும் மூக்கில் இருக்கும் மெல்லிய ஜவ்வு போன்ற படலம். இது தேவையில்லாத பொருள் மூக்குக்குள்ளே போனால் ஹிஸ்டமைன், அதாவது திசுநீர் சுரந்து தும்மலை வெளியேற்றிடும். தும்மலின் வேகம் மணிக்கு 160 கிலோமீட்டர் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒட்டடை, பருத்தி, சுண்ணாம்பு, பனி, ஊதுவத்தி, சாம்பிராணி புகைலாம் தும்மலுக்கு காரணமாக இருக்கக்கூடியது. தும்மலிருந்து வரக்கூடிய கிருமி உடனடியாக மற்றவங்களுக்கு பரவக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. எப்போ தும்மல் வர மாதிரி இருந்தாலும் கர்ச்சீஃப் யூஸ் பண்ண கற்றுக்குவோம்.